ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாஷர் யூஸ் பண்ணி எப்படி வாட்டர் ஹீட்ரு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 2 வாஷர் எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வுட் எடுத்துங்க, ஒரு ப்ளக் பாயிண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு வாட்டர் கேன் எடுத்துங்க. ஸோ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நல்லா ஒயர் ஸ்லீவ் வந்து நல்லா கரெக்டாக கட் பண்ணி எடுத்துங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸில் ஒரு வாஷர், நியூட்ரல் ஒரு வாஷர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போது ஃபேஸில் ஒரு வாஷரை வச்சு நல்லா கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நியூட்ரலில் ஒரு வாஷர் வந்து கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம இப்போது நியூட்ரல்லையும் நல்லா ஒரு வாஷர் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகே, 2 வாஷரும் வந்து இப்போது நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வுட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 சைடும் வந்து நல்லா சீவிக்குங்க, வாஷர் உள்ளே போகிற அளவுக்கு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் திடமாக இருக்கிற மாதிரி விட்டுருங்க. ஸோ ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 வாஷரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 வாஷரும் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இது ரெண்டும் வந்து ஒன்றோட ஒன்று ஷார்ட் ஆகாத அளவுக்கு நல்லா சென்டரில் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ 2 சைடும் வந்து வாஷர் வந்து வெளியே வராத அளவுக்கு ஒரு ஒயரோ இல்லை நூலோ போட்டு நல்லா கட்டிடுங்க. ஓகே, இப்போது 2 சைடும் வந்து நம்ம ஒரு கம்பி போட்டு நல்லா கட்டிட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 2 வாஷரும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது ப்ளக்கை வந்து சுவிட்ச் பாயிண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ வாட்டர் கேன் எடுத்துங்க. ஸோ இதில் நம்ம இப்போது வாட்டர் ஹீட்டரை வச்சு எப்படி ஹீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுவோம். ஓகே, இப்போது சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ஹீட் ஆகுது நல்லா தெரியுது. ஸோ வாட்ரு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குயிக்காகவே ஹீட் ஆகும். இது பார்த்தீங்கன்னாக்கா 10 to 15 செகண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த 1 லிட்டர் வாட்ரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீட் ஆகிடும். சுவிட்ச் ஆனில் இருக்கும்போது நீங்கள் வாட்ரு வந்து ஹீட் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு கை வச்சு செக் பண்ணாதீங்க, ஏன்னா இது ஷாக் அடிக்கும். ஸோ நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாட்ரு வந்து ஹீட் ஆகிடுச்சான்னு கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த வாட்ரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே வாட்ரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீட் ஆகிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.